ஆக்ஷன் சொல்கிறேன். ஆக்ஷன் சொல்லவே இல்லை. என்னோட மூஞ்சி மறைச்சி துண்டு இருக்கு. ஒன் மோர் இமோஷனல் டேமேஜ். நல்லா இருக்குல்ல இது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் உட்காந்துருக்கேன் அப்படின்னா, we are going to shoot a review video. இதை பற்றி இல்லை, லென்ஸ் பேபின்னு ஒரு லென்ஸை பற்றி. Let's go. So welcome to the channel. This is Muzammil Ahmed from the team Signature Moments. நாங்கள் வந்து இங்கே கோயம்புத்தூரில் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி கம்பெனி அண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் சேனல் கம்பெனிலாம் ரன் பண்ணிருக்கோம். இது ஜெஷன் எடுத்த ஃபோட்டோஸ் தான். அது தான் தனியாக ஹைலைட்லாம் பண்ணி வச்சுருக்கோம். ஜெஷனை தான் ஷூட்டும் பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லென்ஸ் பேபி அப்படிங்கிற ஒரு ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் லென்ஸை வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். லென்ஸ் பேபி அப்படின்னா என்னென்னா, இட்ஸ் ஆக்சுவலி லென்ஸ் பேபி அப்படிங்கிறது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்து இஸ் கிரியேட்டிங் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லென்ஸ். லைக் அது டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து அந்த லென்ஸை பேபியை ஓப்பன் பண்ணி பார்த்துறேன், அந்த டப்பா ஓப்பன் பண்ணி பார்த்துலாம். ஸோ இதுதான் அந்த லென்ஸ் பேபியோட பாக்ஸு. நாங்கள் வந்து கம்போசர் ப்ரோவோட சேர்த்து அந்த ஸ்வீட் 50mm லென்ஸோட சேர்த்து வாங்கியிருக்கோம். இது வந்து 2 பார்ட்டாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கம்போசர் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் லென்ஸ் நம்ம தேவையான எம்எம் மாற்றிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து ஸ்வீட் 50 சூஸ் பண்ணிக்கோம், ஏன்னா அதுதான் அவைலபிள் இருந்துச்சு. நாங்கள் எட்ஜு பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் இருக்குது. அது போக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த லென்ஸ் பேபியோட லென்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? ஸோ இந்த பாக்ஸ்லேயே பின்னாடி நிறைய எழுதியிருக்காங்க. லெட்ஸ் மேக் திங்ஸ் நோ ஒன் ஹஸ் எவர் சீன் பிஃபோர், திங்ஸ் தட் மே பீப்புள் டாக் டிஃப்ரெண்ட். ஆப்வியஸ்லி எஸ், இது அந்த பாக்ஸை சொல்கிறது உண்மை தான். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக லென்ஸ் எடுக்கிறது தான். இந்த கிளாத்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா we have this lens. ஓப்பன் பண்ணிடுவோம். அப்படியே உள்ளே வச்சுட்டோம்னா சூப்பர் பாக்ஸ், நல்ல அட்ராக்டிவான பேக்கிங். ஸோ இதுதான் அந்த லென்ஸ் பேபி. திஸ் இஸ் த ஹோல் திங். இது என்னடா ஒரு வினோதமான லென்ஸ் இருக்குது அப்படின்னா, எஸ், திஸ் இஸ் வெரி டிஃப்ரெண்ட். நம்ம ரெகுலராக பார்க்குற அந்த வெறும் அந்த சிலிண்டர் பேரல் மட்டும் இல்லாமல் இட் ஹேஸ் அ ஃபோக்கஸ் ஷிஃப்ட். அது ஃபோக்கஸ் ஷிஃப்ட்டோடு சேர்த்து வச்சுருக்காங்க. அதோட யூசேஜ் என்ன ஏதுங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுதான் அந்த லென்ஸ் பேபிங்க. இந்த லென்ஸ் பேபியில் வந்து we have opted for compressor pro with 50mm ஸ்வீட் 50mm அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லென்ஸ் பேபிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் எஃபெக்ட் இருக்குது. அந்த எஃபெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பேர் வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எட்ஜு, ஸ்வீட், ஸ்வர்ல், வெல்வெட், ஆப்ஸ்ரா, ஆம்னி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது வச்சுருக்காங்க. இப்போ அந்த வெப்சைட்டே பார்த்துருப்பீங்க. அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வெரைட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் ரொம்ப கேள்விப்பட்ட, இப்போது நம்ம பழக்க இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸ் அவங்கெல்லாம் பேசிய போது கேள்விப்பட்டதில் எட்ஜும் ஸ்வீட்டும் வந்து ரொம்ப கேள்விப்பட்டிருக்கோம். அதில் வந்து அவைலபிளாக இருந்தது வந்து எங்களுக்கு ஸ்வீட் தான். இது வந்து நம்ம ஊரில் டெலிவரி இருக்கா கிடைக்கிறது இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இது அமெரிக்கன் மேனுஃபேக்சரிங் கம்பெனிங்கிறதுனால அங்கே யூஎஸ்ஏயில் வந்து நிறைய கிடைச்சிது. எங்கள் ஃப்ரெண்ட் விஜய் அப்படிங்கிறது வந்து இப்போ அவர் மேரேஜ் நடந்தது. அவர் வந்து கேனடாவில் வந்தார். ஸோ அவர்கிட்ட சொல்லி ஆர்டர் பண்ணி இதை வாங்கியிருக்கோம். ஸோ திஸ் இஸ் த ஹோல் ஹிஸ்ட்ரி ஆஃப் ஹவு வி காட் த லென்ஸ் பேபி. ஸோ இந்த ஸ்டார்டிங் ஆஃப் த வீடியோ சொல்லியிருந்த மாதிரி இந்த லென்ஸ் ஹஸ் 2 parts. இது வந்து கம்போசர் பார்ட் அண்ட் திஸ் ஒன் இஸ் த லென்ஸ் பார்ட். இந்த கம்போசர் வந்து கம்போசர் ப்ரோ 2 அப்படின்னு சொல்லி நேம் பண்ணியிருக்காங்க வெப்சைட்டில். ஸோ இந்த பார்ட்லேருந்து திஸ் த பார்ட் தட் ஷிஃப்ட் த ஆங்கிள் ஆஃப் பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள்ங்க. இந்த பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள் மாதிரி பற்றி பார்த்தோம் இல்லையா? திஸ் இஸ் த ஒன் தட் ஷிஃப்ட் ஆங்கிள். அண்ட் இது வந்து இப்படி திருப்பி இப்படி கழட்டினா திஸ் இஸ் த ஹோல் லென்ஸ். இது நோண்டு தான் லென்ஸே இருக்குது. இந்த லென்ஸ் தான் அது கிவ்ஸ் த டிஃப்ரெண்ட் எஃபெக்ட்டுங்க. ஸோ வி ஹேவ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் 50 அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி ஸ்வீட் எட்ஜ் 50, எட்ஜ் 35, ஸ்வீட் 35 அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன வாங்கலாம் அப்படின்னா எட்ஜ் 35 வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பிளான் பண்ணிருக்கோம். லெட்ஸ் see அது எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம வாங்கியிருக்கிறது வந்து சோனி மவுண்டோட லென்ஸ் மவுண்ட் வாங்கியிருக்கோம். நம்மக்கிட்ட எல்லாமே சோனி கேமராஸாக இருக்குது. மேக்ஸிமம் சோனி கேமராஸாக யூஸ் பண்ணுறோம் எல்லாமே. ஸோ வி ஹவ் காட் சோனி ஃபுல் ஃப்ரேமுக்கு சோனி மவுண்ட் இது வந்து வாங்கியிருக்கோம். இட்ஸ் ட்ரை திஸ் ஒன். சிம்பிளாக எல்லா லென்ஸ் போடுற மாதிரி தான். இங்கே அந்த ரெட் டாட் இருக்கான், ரெட் டாட் ஒயிட் டாட் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு கிளிக், அவ்வளோதான். ஸோ இதுதான் இப்படி தான் இருக்கும். மவுண்ட் பண்ணிவிட்டு இது ஓரமாக வச்சிடலாம்.
இதுதான் ஹோல் செட்டப் ஃபார் த கேமரா. இந்த லென்ஸோட யூசேஜ் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த லென்ஸை வந்து என்னென்னா அந்த ஃபோக்கஸ் வந்து ஷிஃப்ட் ஆகிறது தான் இந்த லென்ஸோட மெயின் பர்பஸு. இந்த ஃபோக்கஸ் வந்து எந்த டேரெக்ஷன் நம்ம மூவ் பண்ணுறோமோ அந்த டேரெக்ஷனில் ஃபோக்கஸ் மூவ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து இந்த லாக் ஆகி வந்திருக்கு, இதை அன்லாக் பண்ணிக்கல. இந்த ரிங் வந்து அன்லாக் பண்ணுறதுக்கு இந்த ரிங் அன்லாக் பண்ணியாச்சு. அன்லாக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த போர்ஷன் வந்து ஷிஃப்ட் ஆகும். மூவ் பண்ணால் அந்த ஃபோக்கஸ் இந்த பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள் ஃபோக்கஸோட பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள் இஸ் ரைட் ஃபார்ம். பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள் வந்து மாறும். இப்போ இந்த டேரக்ஷன் வைக்கிறேன், இந்த டேரக்ஷன் திருப்புறேன் அப்படின்னா இந்த டேரக்ஷன் மாறும். இங்கே இருக்க இந்த ஃப்ரேமில் வந்து இந்த பக்கம் இருக்கிறது மட்டும் ஃபோக்கஸ் ஆகும். ஸோ இந்த பக்கம் மாற்றுறேன் அப்படின்னா இந்த பக்கம் ஃப்ரேமில் ஷூட் பண்ண முடியும். இது பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் we have the manual focus ring. டிப்பிக்கலாக எல்லா லென்ஸும் இருக்க மாதிரி ஒரு மேனுவல் ஃபோக்கஸ் ரிங் இருக்குது. இந்த லென்ஸ் இந்த ரிங்கை யூஸ் பண்ணி யூ கேன் ஃபோக்கஸ் த சப்ஜெக்ட். இப்போ அந்த சப்ஜெக்டில் இருக்க ஃபோர்க்ரவுண்டை ஃபோக்கஸ் பண்ணுறோமா, பேக்ரவுண்டை ஃபோக்கஸ் பண்ணுறோமா, அது எல்லாமே இதை யூஸ் பண்ணி we can focus. இந்த லென்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா we have f-stop from 2.5 to f22 வரைக்கும் இருக்குது. this is the f-stop ring. ஸோ இதை யூஸ் பண்ணி we can control the aperture. why did we choose this lens அப்படின்னு ஒரு கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, see வெட்டிங் இந்த மாதிரி ஒரு இதே வந்து இட்ஸ் அ ட்ரீமி ஃபீல். ஒரு ட்ரீமியாக ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் எல்லார் வெட்டிங் ட்ரீமியாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த ஃபீலை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறக்கும் விஷுவலாக எப்படி நம்ம கம்யூனிகேட் பண்ணலாம், விஷுவலாக அதை எப்படி இன்னும் கொஞ்சம் சொல்லலாம் அப்படிங்கிறக்காக we try different things and this is one of the best thing to express the dreamy feel even more. So this is the whole experience that we have in Lens Baby. இப்போ தான் வாங்கி approximately 20-25 days ஆச்சு. we have started using a lot. ஃபோட்டோஸும் நிறைய ஜெஸ்ட் நான் ட்ரை பண்ணிருக்கேன், வீடியோஸும் நிறைய ட்ரை பண்ணிருக்கேன். இன்னும் இந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குகிறோம், நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் நாங்கள் டே டு டே யூஸ் பண்ணிருக்கோம். let me know what else do you want to know and ஃபியூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஃபியூச்சரில் வந்து டாவின்சியில் எப்படி எடிட் பண்ணுறது, ப்ளஸ் we are also having this review series. இந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் நாங்கள் டே இன் டே அவுட் வாங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் பார்க்குறக்கும் இன்னும் என்னென்ன வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா I will also make an video about that. And please do like this video and subscribe for more contents regarding photography and regarding travel and other things. Thank you.